வெல்கம் டு ஹாப்பி லைஃப் வவ் லைஃப். என்னோடய ஃபுல் டே vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மார்னிங் 6:30க்கே நான் காலேஜுக்கு கிளம்பிடுவேன். இது நான் போகிற வழியில் செம்ம மழை. காலையிலேயே மலையில் நடந்து போகிறதே சூப்பராக இருக்கும். மலையோட சவுண்ட்லாம் சூப்பராக கேட்டுக்கிட்டே நாங்கள் காலேஜ் கிளம்பி போயாச்சு. அதுக்கப்புறம் வரையில் மழை நின்றுட்டு, இது எங்கள் காலேஜுக்கு போகிற வழியில் ஒரு கோவில் இருக்குது. அப்புறம் ஃபைனலி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, எப்பவும் ஒரு டெய்லி சப்பாத்தி சாப்பிட்டு போர் அடிச்சுட்டுன்ட்டு நான் அதில் எக் ரோல் பண்ணி சாப்பிட்லான்ட்டு தான் எனக்கு மட்டும் தான் நான் பண்ணேன். ஒரு சப்பாத்தி அப்புறம் ஒரு முட்டை போட்டு எக் ரோல் பண்ணி சாப்பிட்டேன். இதெல்லாம் சாஸஸ்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ராங்கி பண்ணுற மாதிரியே நான் ட்ரை பண்ணேன். சரி, டெய்லி சப்பாத்தியும் பாஜியும் சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் இது சாப்பிட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் பண்ணேன். நம்ம ஆம்லேட் எப்படி போடுமோ அதே மாதிரி ஒரு கிளாஸில் எக்கு அப்புறம் உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தவாவில் எக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு பக்கம் மாற்றி போட்டதுக்கப்புறம் சப்பாத்தி அதுக்கு மேலே வச்சுட்டேன். சிம்பிள் அண்ட் குவிக்காக பண்ணி சாப்பிட்றோன்னா நம்ம இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. ஃபைனலி எல்லாம் ரெடி. சரி, அதுக்கு மேலே கொஞ்சோண்டு நம்ம சாஸஸ் போடலான்ட்டு மயோனீஸும் அதுக்கப்புறம் பீஸா சாஸும் தான் நான் கொஞ்சம் ஆட் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த எக்கு நீங்கள் இப்படி ஆம்லேட் மாதிரி போடுறதுக்கு பதிலாக ஸ்க்ராம்பிள் பண்ணி கூட நீங்கள் சப்பாத்தியில் ஆனியன் கேபேஜ்லாம் வச்சுட்டு அதையும் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணலாம். நான் சரி குவிக்காக பண்ணணுன்ட்டு பசிக்க ஆரம்பிச்சிடும், அதனால் நான் இது சிம்பிளாக ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிச்சிட்டேன். இது கொஞ்சோண்டு மயோனீஸ் அப்புறம் பீஸா சாஸ் தான் ஆட் பண்ணேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் எந்த இதுனாலும் ஆட் பண்ணலாம். சேஸ்வானாக இருந்தாலும் அதுவும் ஆட் பண்ணலாம். சரி, ஏதோ இருக்கிறத நம்ம ஆட் பண்ணலான்ட்டு இது ஆட் பண்ணால் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இதை நான் ஆட் பண்ணேன். இது அடிக்கடி சாப்பிடக்கூடாது, இட் இஸ் அன்ஹெல்தி தான். ஆனால் எப்போவாச்சும் நம்ம ட்ரை பண்ணலாம். வெளியே நம்ம ஃப்ராங்கி வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது எக்கும் நம்ம வீட்டில் இருக்க சாஸஸும் நம்ம ஆட் பண்ணி சிம்பிளாக பண்ணி சாப்பிட்லாம். ஃபைனலி என்னோடய ரோல் ரெடி. அது கூட 2 பதாம் அப்புறம் ஒரு டேட்ஸ். அப்போ அது கூடயே நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு இஞ்சி டீ. நான் அடிக்கடி டீ குடிக்க மாட்டேன். எப்போவாச்சும் ரொம்ப ஹெடேக்காக இருந்தால் இல்லை ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கையில் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் நான் குடிப்பேன். மார்னிங் கிளம்பல அவசரமாக நான் டீ குடிச்சிடுவேன். அது குடித்த மாதிரியே இருக்காது. அதனால் நான் திரும்பி இப்போ ஒரு வாட்டி சூடு பண்ணி தான் நான் திருப்பி குடித்தேன். எனக்கு ரொம்ப சூடாலாம் குடிக்க மாட்டேன் நான் டீ. லைட் சூடாக இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கணும், அவ்வளோதான் போதும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பேக் டு மை ஒர்க். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால கொஞ்சம் பிஸியாகவே நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு தான் டைம் போகிறதே தெரியாது. நான் அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் எதுவுமே நான் ஷூட் பண்ணல. டைரெக்டாக ஈவினிங் ஆகிட்டு சரி எனக்கு ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் ஒரு காஃபி போட்டேன். எனக்காக நான் மட்டும் தான் போட்டு குடித்தேன். இது காஃபின்ட்டு சொல்கிறதோட நம்ம மில்க்குன்னு சொல்லலாம். மில்க்குக்கு கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்கு மட்டும் தான் நான் காஃபி பவுடர் போட்டேன். அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி நான் குடிச்சிட்டேன். சரி, சூடாக ஏதாச்சும் குடிப்போமேன்னு தான் நான் இது குடித்தேன். வீட்டில் எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க, அதனால் நான் மட்டும்தான் எனக்காக ஒரு குட்டியாக ஒரு கிளாஸில் 1 கிளாஸ் வர மாதிரி பால் சூடு பண்ணி குடிச்சிட்டேன்.
ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்தது அப்படியே டைனிங் டேபிள்லேயே வச்சுட்டாங்க. அதனால் இப்போ நான் அதையும் கொண்டு போய் திருப்பி ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட்டில் வச்சுட்டு வந்துட்டு திருப்பி நான் என்னோடய பேக் டு மை ஒர்க் பார்த்து கொஞ்சம் போர் அடிச்சிட்டு திரும்பி கொஞ்சம் நேரம் உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ இந்த 2 புறா எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். இந்த 2 புறாவான்னு தெரியாது, பட் புறா இங்கே வந்துக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. அந்த பத்திரால் சுற்றிக்கிட்டே இருக்கும், சவுண்ட் நல்லா கீச் கீச்சுக்கிட்டு கத்திக்கிட்டே இருக்கும். டிவி ஆன் பண்ணி நியூஸ் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். நியூஸ் பார்த்துட்ருக்கையிலே என் டீம்மேட் கால் பண்ணிட்டாங்க. அதனால் நான் டிவி ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஒர்க் பண்ண போயிட்டேன். நான் எப்போவுமே டேபிளில் உட்காந்து தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். சரி, வீட்டில் அங்கே எல்லோரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்கன்ட்டு நான் பெட்ரூமில் வந்து கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருந்துச்சு, அது மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ண வந்தேன். இதோட என் ஒர்க் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். ஃபைனலி ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு லாக் அவுட்டும் பண்ணிவிட்டு லேப்டாப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் நானும் அவங்க கூட உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.